அஜு எங்கே கிளம்பியிருக்க? ஹாஸ்பிட்டலுக்கா? எதுக்கு? யாருக்கு? உனக்கு சளி பிடிச்சிருக்கா? எந்த ஹாஸ்பிட்டல் போகிறீங்க? சாதிக் டாக்டர்கிட்டயா? ஆ, என்ன தருவாங்க டாக்டர்? முட்டாய் தருவாங்களா? ஒரு ஊசி போட்டுடலாமா? வேண்டாமா? டாக்டர் என்ன சொல்லுவாங்க? ஹாஸ்பிட்டல் போனால் டாக்டர் என்ன சொல்லுவாங்க? டிவி பார்க்கக்கூடாது. வேறு என்ன சொல்லுவாங்க? வேறு என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க டாக்டர்? ஃபோன் பார்க்கக்கூடாது, டேபு பார்க்கக்கூடாது, வேறு டிவி பார்க்கக்கூடாது. இப்படிலாம் பண்ணால் டாக்டர் என்ன சொல்லுவாங்க? உன்னைய திட்டுவாங்க. அப்போ ஹாஸ்பிட்டல் போகலாமா? ரெடியா? பாய் சொல்லிடு எல்லாருக்கும். இங்கே பாரு, வீடியோவில் எல்லாருக்கும் பாய் சொல்லு. வீடியோவில் பாய் சொல்லு. பாய்.